I never made it, but I know what it takes. I'm motivated by a mix of emotion. Got my statement, and I'm reading it slow so I can understand it fully. Appreciate my standing, go out of this world. Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா என்னோட பேர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெட் பேர்ட்ஸ் இது ரெண்டு இருக்குது ஆக்சுவலாக. ஒன்று வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட், அது பேர் வந்து பட்டு. இன்னொன்று வந்து காக்கட்டெயில், அது பேர் வந்து காக்கட்டூ. எதுக்கு காக்கட்டூன்னு வச்சுருக்கேன்ட்டு கடைசியில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் பிடிச்ச பேர்டு சொல்ல போகிறேன். அது வந்து வேறு எதுவும் இல்லை, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் பட்டு தான். அது ஏன் பிடிச்சது அப்படின்ற ரீசன் வந்து அது வந்து அதோட ஆக்டிவ்னஸ் தான் அதுக்கு காரணமே. ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி நிறைய பேர்டு வளர்த்துருக்கேன். பஜ்ஜீஸ் வளர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் காக்டெயில் வளர்த்துருக்கேன், பச்சைக்கிளி வளர்த்துருக்கேன், மலைக்கிளி வளர்த்துருக்கேன். அதெல்லாம் மலைக்கிளிலாம் நான் கொண்டு போய் சரண்டர் பண்ணிட்டேன், கிஃப்டாக வந்து. இது மாதிரி நிறைய பேர்டு வளர்த்துருக்கேன். ஆனால் எந்த பேர்ட்டையும் நான் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவ்னஸை நான் பார்த்ததே இல்லை. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த பட்டுவை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, எங்கள் ரிலேஷன் எங்கள் மாமா வருவார் வீட்டுக்கு, அவருக்கெல்லாமும் ரொம்ப பிடிக்கும். அது காரணம் அதோட ஆக்டிவ்னஸ் தான். பட்டு வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஒரு நாளைக்கு 1.5 hour வெளில விடுவேன். அதுவும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக தான் இருக்கும். அந்த டைமில் வந்து அது என்ன பண்ணுன்னா, வெளில வந்துட்டு அது ஒரு இடத்துல நிற்காது. அப்படி இப்படி ஒரு நிமிஷம் இப்படி விட்டோன்னா அப்படி எங்கேயாவது சுற்றினே இருக்கும். ஒரு இடத்துல விட்டிங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது இருக்காது. அடுத்த நிமிஷம் வேறு எங்கேயாவது போயிட்டு இருக்கோம், இல்லைனா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் அது எங்கேஜாகவே இருக்கும். அதுதான் அதுக்கிட்ட பிடிச்ச விஷயமே. உங்ககிட்டயே வரும், என்கிட்ட வரும், வந்துட்டு நாம் இப்படி ஏதாவது நோண்டோன்னா டக்குன்னு கோச்சின்னு போயிடும், திரும்பி அதுவே வரும். அதுவே வந்து கொஞ்சம் எல்லாம் பண்ணோம், தினமும் குளிக்கும். அதுக்கிட்ட பிடிச்ச விஷயமே எங்கள் வீட்டில் வந்து இதுதான். தினமும் அது குளிக்கும், ஃபுட்டும் அதுக்கு தேவையான அளவு தான் எடுத்துக்கும், அதுக்கு மேலே அதிகமாக எடுத்துக்காது. அதே மாதிரி இப்போ நாம் கூட ஒரு இடத்துல டயர்டாகி உட்காருவோம், அது வந்து டயர்டாகி உட்காராது, கீழே ஏதாவது மேய்ஞ்சிக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல நிற்கிறதுன்ற அந்த இதுவே கிடையாது. அது ஃபோட்டோ எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும், கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு. அப்போ தான் நீங்கள் ஃபோட்டோவை எடுக்க முடியும். அதுவும் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே எப்படியா இருந்தாலும் ஒரு 10 to 15 minutes நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அந்தளவுக்கு ஒரு இடத்துல நிற்காது. இப்போ நீங்கள் ஃபோட்டோ இங்கே நின்றுட்டு இருக்குன்னா ஃபோட்டோ எடுக்கலான்னு போவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிற அந்த ஃபோக்கஸ் ஆகிற டைமில் பறந்துடும், இல்லை எங்கேயாவது ஓடி போயிடும். திரும்பி அங்கே போய் வச்சா பறந்துடும், எதாவது பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. இதுதான் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயமாவே மாறிடுச்சு வீட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மீன்கிட்டலாம் போய் வம்பு எடுக்கும். என்கிட்ட 2 ஃபிஷ் இருக்குது, ரெண்டுமே ஃப்ளவரான் தான். ஒன்று வந்து உங்களுக்கே தெரியும், 2 ஃப்ளவரானையும். இப்போ உள்ளே இருந்த ஃப்ளவரானையும் நான் இங்கே கொண்டு வந்து மாற்றி வச்சுட்டேன். இங்கே தான் இப்போ ஹாலில் தான் எல்லாமே இருக்குது. 2 பேர்டோட கேஜும் ஹாலில் தான் இருக்குது, பேர்டும் இங்கே தான் இருக்குது. 2 ஃபிஷ்ஷோட டேங்க்கும் இங்கே ஒன்று இருக்குது. 2 ஃபிஷ் டேங்க்கு எல்லாமே ஹாலில் இருக்கிற மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது எங்கள் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறதுனால. இது பேர்ட்ஸ் வந்து எங்களை விட்டு இருக்கவே இருக்காது. ஃபிஷ்ஷு கூட இருந்துடும். பேர்ட்ஸ் வந்து எங்களை விட்டு நாங்கள் இப்படி ஒரு 10 minutes இப்போ இந்த ஹாலில் யாருமே இல்லைன்னா ரெண்டுமே கத்த ஆரம்பிச்சிடும். நைட் அதே மாதிரி ஒரு 9:30க்கு தூங்கிடும் ரெண்டுமே. கரெக்டாக அந்த மேலே வந்து போத்தி விடணும். ஒரு துணி மாதிரி வச்சுருக்கேன், ஒரு ரோஸ் கலர் துணி இருக்குது. அந்த ரோஸ் கலர் துணி வச்சு 2த்துக்கும் கூண்டு மேலே வந்து போத்தி விட்டுட்டு, இங்கே சின்ன ஃபேன் வந்து ஒரு ஃபேன் ஓடும் சின்னதாக. ஏன்னா அதுக்கு ரூமில் ஏர் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கணும். அந்த ஒரு காரணத்தினால ஒரே ஒரு ஃபேன் ஓடும். இவ்வளோ தான் இந்த பட்டுவோட விஷயம். வந்து பிடிச்சதே வந்து அதோட ஹைப்பர் ஆக்டிவ்னஸ். நான் ஆப்ரிக்கன் லவ் பேர்ட் வீடியோ ரீசெண்டாக இப்போ ஒன்று பாப்புலர் ஆச்சு. வாலிபால் ஆடுற மாதிரி, பேஸ்கெட் பால் ஆடுற மாதிரி, அந்த மாதிரி வீடியோ ஒன்று பாப்புலர் ஆகிட்டு இருந்துச்சு, வைரல். அதை பார்த்து நான் யோசித்தேன், சரி இந்த ஆப்ரிக்கன் லவ் பேர்ட் அப்படின்ற ஒரு பேர்டு பறவையே வந்து நார்மலாகவே ஆக்டிவ் தான் போல இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இது அதுங்களையும் தாண்டி ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அது ஏன்னு எனக்கு தெரில. இப்போ கூட கூண்டில் இருக்கும்போது கூட அது ஒரு இடத்துல இருக்காது. கூண்டில் வந்து எப்பயுமே தண்ணி கப் இருக்கும், ஃபுட்டு கப் இருக்கும். ஃபுட்டு கப் மாட்டி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு பக்கம் ஹோல்டர் உடஞ்சிட்டதுனால கீழே தான் வச்சுருக்கேன். அது என்ன பண்ணால் கூண்டுக்குள்ளே ஒரு இடத்துல உட்காராது. ஒன்று அதுக்கு வந்து நிறைய டாய்ஸ் மாட்டி வச்சுருக்கேன், லேடரு, ஊஞ்சல், அது மாதிரி 2 ஊஞ்சல் இருக்குது. கேஸ்கட்டில் ஒன்று பாட்டி வந்து சும்மா கேஸ்கட் வேஸ்ட்டாக போச்சுன்ட்டு அதில் கயிறு கட்டி மாட்டி வச்சுருக்காங்க. அதை பிச்சு போடுறது, இல்லைனா இந்த கூண்டில் இருக்கிற நூலெல்லாம் இழுத்து போடுறது, ஐ மீன் இந்த ஊஞ்சலில் இருக்கிற நூலெல்லாம் இழுத்து போடுறது,
இல்லைனா ஏனியை பிடிச்சி இழுக்கிறது, அதை கீழே தள்ளி விடுறது, இல்லைனா ஃபுட்டு கப்பையே தூக்கி கவுத்து போடும். இவ்வளோ பெரிய கப்பு அது ஆக்சுவலாக. அதே தூக்கி தலைகீழ கவுத்து போட்டு ஃபுட்டெல்லாம் கீழே கொட்டிடும். இல்லைனா தண்ணி கப்பை இப்படி அடியிலேருந்து இப்படி பண்ணோம், தண்ணி ஃபுல்லாக கீழே கொட்டிடும். அப்படி இல்லைன்னா குச்சி இருக்குது. நான் வந்து குச்சி வந்து நானாக தான் எங்கள் பக்கத்தில் ஒர்க்கு நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு கூண்டில் குச்சி இல்லை வரும்போது. சரி நானாக தான் அதுலேருந்து ஒரு வேஸ்ட் பீஸை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அந்த குச்சியும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணா இழுத்து வெளில தள்ளி விட்டுரும். 2 கூண்டுமே கனெக்ஷனில் தான் இருக்கும். ஆக்சுவலாக பட்டுக்கும் காக்கட்டுக்கும் ஒத்தே வராது. பட்டு தனியாக இருக்கும், காக்கட்டு தனியாக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே வந்து சண்டை போட்டுக்கும்னு சொல்ல முடியாது. காக்கட்டுக்கு வந்து இது கூட பழகணும்னு ஆசை. ஆனால் பட்டு வந்து சின்ன வயசுலேருந்து தனியாக பழகிட்டதுனால எந்த ஒரு பெட்டு கூடயும் இதுவாக மாட்டுது. அதுதான் ஒரு கஷ்டம் அதுக்கிட்ட. ரீசெண்டாக ஒரு க்ரீன் பேரட் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. ஆக்சுவலாக அது வந்து எங்கள் அங்கிளோட ரிலேஷன் வீட்டில் வந்து அந்த பேரட் வந்து விழுந்துருந்தது. இந்த இடத்துல ஊண்டாயிடுச்சு. அதுக்கு இந்த இடத்துல அடிபட்டு டாக்டர்கிட்டே கூட்டு போயிட்டு வச்சுருந்தோம். அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற வரையும் வச்சுருந்தோம். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக மழையில் நனைஞ்சி நனைஞ்சி தான் வீட்டுக்கு வந்தது. சரி காக்கட்டு கூண்டில் போட்டு வச்சுட்டா செட் ஆகிடுச்சு. பட்டு கூண்டில் போட்டு வச்சா அதை போட்டு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுவும் பதிலுக்கு வந்து நல்லா கடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ரெண்டுத்தில் எதுக்கு வந்து அடிப்பட்டாலும் வருத்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் பிரித்து என்னடா பண்ணுறது, இதுக்கு ஒரு கூண்டு ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இன்னொரு கூண்டு வெளில இருக்குது, ஒரு உட்டன் கூண்டு. ஆனால் அது சைஸ் பத்தவே இல்லை. அதனால் என்ன பண்ணேன், பகல் ஃபுல்லாக இந்த காக்கட்டுவோட கூண்டில் போட்டு வச்சேன். அது 2 ஒத்து போயிடுச்சு ஓரளவு. அது 2தோட வீடியோ நான் இன்னொரு இதில் போடுறேன். அது எவ்வளோ பாசமாக இருக்குன்னு பாருங்கள். 2ம் வந்து ஓரளவு மிங்கிள் ஆயிடுச்சு. ஆனால் நைட்டு வந்து விட முடியல. ஏன்னா வந்து திடீர்னு பச்சைக்கிளியோட புண்ணில் வந்து காக்கட்டு ஏதாவது பட்டுருச்சுன்னா லேசா அதுக்கு வந்து கோவம் வந்துடுது, டப்புன்னு கடிச்சிருது. இல்லைன்னா அந்த காக்கட்டுக்கு வந்து டெய்ல் இருக்கும் பார்த்தீங்களா அழகா, அதை வந்து பிடிச்சி இழுத்து விட்டுருது. ஸோ அதனால் நைட்டு மட்டும் என்ன பண்ணுவேன்னா அந்த உட்டன் கூண்டில் எடுத்து போட்டுருவேன். சரி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதோட காலில் வந்து ஃபங்கஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. அது வந்து என்ன சொன்னாங்க நிறைய பேர், ஃபங்கஸ் வந்தால் இன்னொரு பேர்டுக்கும் அந்த கேஸில் இருக்கிற இன்னொரு பேர்டுக்கும் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும், அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் என்ன பண்ணேன்னா அதை எடுத்துகிட்டு போய் நேராக ப்ளூ கிராஸில் விட்டுன்ட்டு அவங்க டேக் கேர் பண்ணிக்கிறேன்ட்டாங்க. ஸோ அது ஒரு ஹாப்பியான விஷயம். ஆனால் இதில் என்ன ஒரு சேடான விஷயம்னா பட்டு வந்து எந்த ஒரு பேர்டு கூடயுமே செட் ஆக மாட்டுது. அதுதான் எனக்கு ஏன் புரியல. மனுஷங்க கூட யார் கூட வேணால் பழகிடுது. ஆனால் பேர்ட்ஸ் கூடயோ இல்லை ஒரு நாய் கூடயோ பூனை கூடயோ ரொம்ப பழகவே மாட்டுது. ரொம்பன்னு இல்லை, அதை பார்த்தாலே ஒரு அக்ரெசிவாக ரியாக்ஷன் கொடுக்குது. அதுதான் அதுக்கிட்ட உள்ள பிரச்சனை. அதே மாதிரி நீங்கள் இப்போ அதை வெளில எடுத்து விட்டாலோ எல்லாத்தையும் போய் தட்டி விட்டுரும். இங்கே ஒரு ஷோ கேஸ் இருக்கும் ஓகேவா, அதில் வந்து நான் என் ஃபோனு, ஹெட்செட்டு, ஒரு சின்ன சுவாமி ஃபோட்டோ, செட்டாப் பாக்ஸு, ஒய்ஃபை எல்லாமே அங்கே தான் இருக்கும். அதில் என்ன பண்ணால் நேராக போய் அங்கே உக்காந்துக்கும். இங்கே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு கீழே எதுவும் அதுக்கு வந்து கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னா நேராக போய் அங்கே உட்காந்துக்கும். ஃபோனை ஆன் பண்ணி விட்டு ஃபோனில் வந்து கீறின்னு இருக்கும், இல்லைனா ஃபோனை எதாவது நோண்டின்னு இருக்கும், ஃபோனை லாக் பண்ணி விட்டுரும். அப்படியும் இல்லைனா பக்கத்தில் ஒயர் இருக்கும்ல, அதான் அந்த ஹெட்செட் ஒயர், ஹெட்செட் எல்லாம் கடிச்சு வச்சிரும். நிறைய ஹெட்செட் போயிருக்கு, அது மாதிரி ஹெட்செட்டை கடிச்சு வச்சிரும். அப்படின்னா செட்டாப் பாக்ஸை போய் நோண்டும். சாமி ஃபோட்டோ எல்லாம் எடுத்து தூக்கி விசிறி அடிக்கும். சுவாமியோட சிலையெல்லாம் கூட கீழே விழுந்திருக்கு. அதெல்லாம் கண்டுக்காது, அது பாட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கும். அதுவும் ஒரு க்யூட்னஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். எங்கள் வீட்டில் ஆனால் யாரும் அதை அடிக்க மாட்டாங்க, இல்லை திட்டக்கூட மாட்டாங்க. திட்டினா உடனே எங்கள் பாட்டிக்கிட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி சொல்லும். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படி பண்ணும்போது. அப்படி நீங்கள் ஏதாவது இப்போ வந்து அதை வந்து நான் இங்கே தடவை கொடுப்பேன். தடவை கொடுத்துட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தடவை கொடுக்காதரா, பழக்கப்படுத்தாத அப்படி இப்படி சொல்லுவாங்க. உடனே அது எந்திரிச்சு வந்து காலில் போய் அம்மாவோட விரலை பிடிச்சி இழுத்து விட்டுரும். அதெல்லாம் ரொம்ப ஒரு ஃபன்னியான விஷயம்னு சொல்லலாம். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட காக்கட்டுவை பற்றி பார்ப்போம். இப்போ நான் சொன்னேன்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான பேர்டு தான் காக்கட்டு. ரொம்ப என்ன சொல்கிறது, ஸ்லோ மூவிங்கு. நீங்கள் இந்த இடத்துல வச்சுட்டு போனால் நீங்கள் எங்கே போயிட்டு வந்தாலும் அதே இடத்துல தான் இருக்கும், அது நவுறாது. அதே மாதிரி சாப்பாடும் அதிகமாக எடுத்துக்கும், ஒரு அளவுன்றதே கிடையாது. நீங்கள் போட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ அது ஆக்சுவலாக வெயிட் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், குறைக்கணும். நானும் எவ்வளோ குறைக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். முன்னாடிலாம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு கம்மியாக அதுக்கு ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அதுக்கு சாதம் தான் போடுறோம், சாதம், தெனை, சன்ஃப்ளவர் சீடு. ஆனால் தெனையை சாப்பிடாது, சன்ஃப்ளவர் சீடை மட்டும் நல்லா சாப்பிட்றோம். ஃபுல்லாக காலி பண்ணிவிடும், போட்ட அடுத்த நிமிஷம் காலி பண்ணிவிடும். நீங்கள் எந்த நேரம் போட்டாலும் சாப்பிடும். நீங்கள் இப்போ நைட்டு ஒரு 10, 10:30, 11 மணிக்கு திடீர்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு போட்டால் கூட அது இறங்கி வந்து சாப்பிட்டு திரும்பி மேலே போவோம்.
அதே மாதிரி நெய் சாதம் போட்டு போட்டு கொஞ்சம் குண்டாயிடுச்சு. அது இப்போ இலைச்செல்லாம் இப்போ 2 வேளை தான் சாதம் போடுறோம், காலைல நைட்டு மட்டும்தான். அதே மாதிரி அதுக்கு அந்த டைம் வந்து கரெக்டாக தெரியும். காலையில் 12 மணிக்கு சாப்பிட்றோன்னா 12 மணிக்கு வந்து நாங்கள் சாப்பிட்லன்னா கூட அது கூப்பிடும், கத்தி கத்தி அதுக்கு சாப்பாடு வேணுன்றதுனால கத்தி கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுரும். நைட்டு அதே மாதிரி 8 மணிக்கு கரெக்டாக கத்த ஆரம்பிச்சிடும். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் 2 வெளில தான் இருந்தது. ஒரு 2 ஹவர்ஸ் வெளில தான் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. காக்கட்டு வந்து காக்கட்டு சுற்றவே சுற்றாது, நீங்கள் இங்கே போட்டால் அங்கேயே தான் இருக்கும். ஆனால் பட்டு அப்படி கிடையாது, அந்த ரூமே அளவு எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ ஒரு ரூம் அளவு எடுக்கணும்னா அதை எடுத்து வெளில விட்டிங்கன்னா போகிறோம், ஃபுல்லு அது காலைல எழுந்திரிச்சிட்டு இப்போ கட்டி ஃபுல்லாக விட்டிங்கன்னா போகிறோம், ரூம் அளவு எடுத்துரும் மொத்தமாக. அந்த அளவு இருக்குது. அதில் என்னென்ன பொருள் இருந்தாலும் அதை ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு தான் வரும். இது அப்படி கிடையவே கிடையாது, சுறுசுறுப்பே கிடையாது, ஒரே இடத்துல நிற்கும். நிறைய விஷயத்த பார்த்தா பயம். பட்டுக்கு வந்து பயமே கிடையாது, இதுக்கு நிறைய விஷயத்த பார்த்தா பயம். ஆனால் இதுவும் ஒரு விதத்தில் எங்கள் வீட்டில் செல்லமாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து கடிக்கவே கடிக்காது யாரையும், ரொம்ப சாஃப்ட் நேச்சர். ஆனால் பட்டு அப்படி கிடையாது, அது கோவம் வந்துடுச்சு, அதுக்கு கோவம் வர மாதிரி ஏதாவது செஞ்சிட்டிங்கன்னா வடுக்குன்னு ஒரு புடுங்கு பிடிக்கிட்டு ஆனால் மறு நிமிஷம் சமாதானம் ஆகிடும். ஆனால் இது வந்து கடிக்கிறதே ரொம்ப சாஃப்டாக இப்படி தான், அவ்வளோதான். நமக்கு அந்த சின்ன உணர்வு, அது கடிக்கிற உணர்வு கூட இருக்காது, அந்தளவு ரொம்ப சாஃப்டான பேர்டு அது காக்கட்டூ. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர்டு ஒரு விதத்தில். ஏன்னா அது வந்து என் கூட ரொம்ப மிங்கிள் ஆகும், அந்த ஒரு பாசத்தை கொடுக்கும். அது ஒரு பாண்டிங், அது கூட ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. சரி, அதுக்காக அது வந்தோடனே அது ஆக்சுவலாக ஒரு ஹேண்டிகேப் பேர்டு. ஒரு கால் வந்து பேக் சைடில் இருக்கும். அது ஒரு ப்ராப்ளமாகவே இல்லை அதுக்கு, ஏன்னா அது வந்து நல்லா நடக்குது. அதுக்கு அது எந்த விதத்தில் அஃபெக்ட் ஆகுதுன்னா லேண்டிங் தான். அது வந்து பறக்கவே பறக்காது, வெளில எடுத்து விட்டா ஒரே இடத்துல நிற்கும். யாரும் அந்த ரூமில் விட்டுட்டு வெளில விட்டுட்டு யாரும் இல்லைன்னா தான் அது பறக்கும், மற்றபடி அது பறக்கவே பறக்காது, ஒரே இடத்துல நிற்கும். அதான் அது ஏன் பறக்காது, அந்த ரீசன் வந்து அதுக்கு வந்து அந்த லேண்டிங்கில் ப்ராப்ளம் இருக்கிறதுனால பறக்க மாட்டுது. பறக்கவும் ட்ரை பண்ணல, பறந்தா இங்கேருந்து சும்மா அங்கே இந்த சோஃபா மேலே, இந்த டேபிள் மேலே, இல்லைனா என் மேலே, அப்படியே லோவான ஹைட்டில் சேஃபாக தான் பறக்கும் ரொம்ப. அதே மாதிரி இதுக்கு எங்கள் பாட்டி நிறைய செட் பண்ணி வச்சுருக்காங்க ரூமில். என்னென்னா அந்த தூளி கட்டும் பார்த்தீங்களா ஹேங்கரு, அதில் வந்து கேஸ் கட் மாட்டி அதில் என்ன பண்ணால் பட்டு கேஸ் கட் இப்படி இருக்கும்னா அதில் மேலே உட்காந்து அப்படியே சொங்கின்னு சறுக்கிட்டு வரும். அது ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதோட ஃபன்னி வீடியோஸ்லாம் நான் அப்புறமா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வந்து தூங்கிட்டு இருக்கு, பட்டு தூங்கிட்டு இருக்கு, காக்கட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி காக்கட்டு வந்து 1 மாதத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்குது. அது ஏன்னு தெரியல, வெளில குளிக்காது, அதுவும் கூண்டுக்குள்ளேயே தான் குளிச்சுக்கும். அது வைக்கிற தண்ணியிலே குளிச்சுக்கும், நான் திரும்பி ரீஃபில் பண்ணுற மாதிரி ஆகும். ஆனால் பட்டு வந்து தினமும் நைட்டு எடுத்து விடும்போது அதுக்கு வந்து ஒரு பாத் டப் மாதிரி இருக்குது. பாத் டப்பில் எவர் சில்வரில் சின்னதாக அதோ இவ்வளோ பெருசு இருக்கும். அதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி வச்சிடணும். ஃபில் பண்ணி நான் எடுத்து இப்படி ஊற்றிகிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து அது குளிக்கும். இல்லைனா குளிக்காது. நான் ஊற்றலைன்னா என் கையை இழுத்துன்னு போய் அதில் வைக்கும். அதே மாதிரி காக்கட்டுக்கு ஃபோனை பார்த்தா பயம், ஃபோனை இப்படி காமிச்சிங்கனாலே ஓடி போயிடும். ஆனால் பட்டு ஃபோனை இப்படி காமிச்சிங்கனாலே ஓடி வந்துடும் நம்ம கிட்டக்க. அது எங்கே இருந்தாலும் ஃபோனை இப்படி தூக்கி இப்படி அது முன்னாடி கண்ணுக்கு படுற மாதிரி இப்படி காமிச்சிங்கன்னா போகிறோம். அது உடனே வந்து ஃபோனில் என்னென்ன வீடியோ ஃபோட்டோ எதுக்குள்ளலாமல் போவோம், அதோட காலை வச்சு அது பாட்டுக்கு இது பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு ஃபோனை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம், கெட்ட விஷயம்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டுத்தோட டயட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு வந்து எல்லாமே சாப்பிடும். அதுக்கு வந்து வத்த குழம்பு சாதம் வந்து ரொம்ப பிடிக்கும். வத்த குழம்பு சாதம், வெறும் சாதம் போட்டால் சாப்பிடாது. வத்த குழம்பு, சாம்பார், அந்த மாதிரி சாதம் போட்டால் சாப்பிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலைலனா பூஸ்ட்டு குடிக்கும். நான் வந்து பூஸ்ட்டை வந்து ஸ்பூனில் கொடுப்பேன், எங்கள் பாட்டியும் கொடுப்பாங்க. பூஸ்ட்டை வந்து ஸ்பூனில் குடிக்கும். காலைல ஆனால் பூஸ்ட் கொடுத்தணும், இல்லைனா கோவம் வந்துடும் அதுக்கு. அதே மாதிரி அதோட கப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோசை இட்லி நாங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக போட்டுறணும். அதுக்கு அடுப்பில் அந்த தோசை என்ன சொல்ல ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த ஸ்மெல்லே அதுக்கு வர ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிச்சிடும். அப்படியே அதுக்கு ஒரு பீஸ் போட்டுருணும், சின்னதாக ஒரு பீஸ் போட்டுருணும், இல்லைனா பொட்டு தோசைன்னுவாங்க. இவ்வளோ தான் இருக்கும் அந்த தோசை. அந்த அளவு தோசை போட்டு அதுக்கு கொடுத்துடணும், இல்லைனா கோவம் வந்துடும், கடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு அது கோவமாக தான் இருக்கும். மற்றபடி அதோட நார்மல் பேர்டுக்கான டயட்டுன்னு பார்த்தீங்கன்னா தெனை, சன்ஃப்ளவர் சீடு, கெனரி சீட்ஸு, ரெட் மில்லட்டு, இதெல்லாம் தான். இது ஒரு மிக்சடாக விற்கிது கடையில், அந்த மிக்சரு தான் போடுறேன். அதே மாதிரி ஆப்பிள் அப்பப்போ கொடுப்பேன். ஆப்பிள் கொஞ்சம் ரெண்டுமே விரும்பி சாப்பிடும். ஆப்பிள்
வாழைப்பழம் ரெண்டுமே அவ்வளோவா விரும்பாது, அது ஏன்னு தெரில. நாங்கள் தினமும் கொடுத்து கொடுத்து பார்ப்பேன், ரெண்டுத்துக்கும் செட்டே ஆகலை வாழைப்பழம். சரி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் கொடுக்குறதுக்கு இப்பயும் அப்பப்போ போட்டு வைக்கிறாங்க பாட்டி. இதனால எப்போயாவது ஒரு வாட்டி சாப்பிடும் சாப்பிடும் சாப்பிட்டு சொல்லிட்டு அது சாப்பிட்டதே இல்லை, ஏன்னு தெரியல. அது வாழைப்பழம் வந்து லைக் பண்ணும் போட்டிருக்காங்க நான் நெட்டில். இதுங்க வந்து வளர்ந்த விதத்தினால லைக் பண்ணலையா அப்படின்ற விஷயம் வந்து தெரியல. நம்ம காக்கட்டோட டயட்டை வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு, தெனை சுத்தமாக சாப்பிடாது, நம்ம போட்டு வச்சா கூட சன்ஃப்ளவர் சீடு, சாதம் இருக்கணும். வெறும் சாதம் கூட பரவாயில்ல, நெய் கலந்த சாதம், வெறும் சாதம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தே ஆகணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தோசை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் பாட்டி கையில் கொடுத்து கொடுத்து பழகியிருக்காங்க, கொஞ்சம் தோசை சாப்பிடுது. பொட்டுக்கல்ல சாப்பிடும் நல்லா. அதே மாதிரி வெளில எடுத்து விட்டால் ஒரு முரத்தில் அதுக்கு பிளாஸ்டிக் முரத்தில் இருக்குது பொட்டுக்கல்லையோ இல்லை அதோட ஃபுட்டோ தான் போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த இடத்த விட்டு நவராது. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு பட்டு குளிக்கிற அந்த இது காமிக்கிறேன், பேசிக்கிறேன் பாருங்கள், காமெடியாக இருக்கும். இதோ இதில் தான் குளிக்கும். அது குளிக்கிற வீடியோ கடைசியில் இருக்கு, அட்டாச் பண்ணுறேன். இதில் தான் ஃபுல்லாக குளிக்கும். இதில் இது வரையும் ஒரு 3/4 வரையும் தண்ணி வச்சு நான் இப்படி எடுத்து ஊற்றிகிட்டே இருக்கணும், அப்போ தான் அது குளிக்குமே. இல்லைனா அது குளிக்கிற மூடு வராது, பறந்து போயிடுவார். அதே மாதிரி குளிச்சுட்டு நேராக எங்கள் பாட்டிக்கிட்ட போயிடும். பாட்டிக்கிட்டே அம்மா இருந்தால் அம்மா கிட்ட போயிடும், பாட்டி இருந்தால் பாட்டிக்கிட்ட போயிட்டு அதுக்கு தொடச்சி விடணும். அப்படி இல்லைன்னா வந்து கொத்தும். நெக்ஸ்ட்டு என் மீனை பற்றி பார்க்கலாம். 2 மீன் இருக்குது, ரெண்டுமே ஃப்ளவரான் தான். ஒன்றுத்துக்கு வந்து அம்பு கிடையாது, நார்மல் குவாலிட்டி. ஒன்று வந்து அம்போட ஒரு ஹை குவாலிட்டி, கலரு எல்லாமே சூப்பராக இருக்கும். ரெண்டுத்துக்குமே ஈட்ரு இல்லை. ஆனால் இப்போ அதான் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஸ்விம் பிளாடர் டிசீஸ் இருக்குது, அது ஈட்ரு போட்டால் தான் சரியாகும். அதனால் இன்றைக்கி ஈட்ரு போய் வாங்கலான்னு பார்த்தேன், மழையாக இருந்தது, சரி போய் வாங்க முடியல. காற்று வேறு அதிகமாக இருந்து எனக்கு ஒத்துக்காது. நாளைக்கு கண்டிப்பாக போய் ஈட்ரு வாங்கி போட்டுருவேன். ரெண்டுத்தோட இது பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து குதிச்சுக்கிட்டே இருக்கும். ஐ மீன் இந்த அம்பு வச்சது வந்து குதிச்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து நார்மல் வந்து நம்ம இப்போ இப்படி போனோம் இப்படி, ஏன்னா அது போகிற வர வழியில தான் இருக்குது இந்த பக்கம். அதனால நம்ம இப்படி போனாலோ நாம் இப்படி வந்தாலோ அப்படியே கூடயே இப்படி வந்துட்டு இருக்கோம். இது வந்து பக்கத்துலேயே தண்ணி டேங்க் தான் இருக்குது. ஆக்சுவலி இதோ இந்த இடத்துல தான் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறது தெரிஞ்சா பாருங்க உங்களுக்கு தெரியும். இதுதான் டேங்க், இதுதான் தண்ணி. இதோ இதுக்கு சைட்லேயே இருக்கு பாருங்க. சைட்லேயே இருக்கு பார்த்தீங்களா, இதோ இருக்கு. அதனால நீங்கள் இப்படி தண்ணி பிடிக்க போனாலே, இப்போ நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன், நீங்கள் இப்படி போனாலே அது வந்து ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா ஒரு வலை மாதிரி, இது வந்து நானே தான் செஞ்சேன். எதனால்னா ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இது வந்து வெளில வந்து விழுந்து இந்த இடத்துல துடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் கையை கூட வாஷ் பண்ணாமல் சாப்பிட்ற கையோட அப்படியே எடுத்து உள்ளே போட்டேன். ஆனால் எதுவும் ஆகலை, கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு டேமேஜும் ஆகலை ஃபிஷ்ஷுக்கு. இதுவும் ரொம்ப ஆக்டிவான ஃபிஷ் தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு போடும்போது இப்படியே ஒரு ஆர்வத்தோடு சாப்பிடும். பாருங்கள், இப்போ பட்டுவை காமிக்கிறேன். உட்காந்துட்டு இருக்கு கம்முன்னு, ஏன்னா தூங்குற டைம் ஆயிடுச்சு அதுக்கு. நெக்ஸ்ட் காக்கட்டுவை காமிக்கிற பாருங்க. கிளீன் பண்ணிகிட்டே இருக்கு அப்போத்துலேருந்து. நான் சொன்னேன்ல போகிற வர வழியில் ஒரு ஃப்ளவரான் இருக்குன்னு, அது இதுதான். நம்ம இப்படி போனோம்னா அதுவும் கூடவே வரும். இப்போ லைட் அடிக்கிறதுனால அது கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் ஸ்விம் பிளாடர் டிசீஸ் இருக்குது, ஒன்றும் இல்லை, க்யூர் பண்ணிடலாம். இப்போ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லா பெட்ஸையும் காமிச்சிருப்பேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, இருந்தாலும் கோச்சிக்காதீங்க, ஃபுல்லும் பாருங்கள். ஒரு நல்ல வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ வீட்டில் வந்து சின்ன பசங்க இருக்காங்க, அவங்கள ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆஃப்ரிக்கன் லோபேர்டை கன்சிடர் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து நார்மல் லோ மெயின்டெனன்ஸ் பேர்டு, கடிக்கவே கூடாது, சாஃப்டான ஒரு பேர்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து காக்டெயிலை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் பட்டு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், காக்கட்டு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஏதாவது பேர்ட்ஸோட டயட்டு, இல்லை ஏதாவது பேர்டுக்கு அடிபட்டிருக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு, அது மாதிரி ஏதாவது ஒரு இதுனாலும் எமர்ஜென்சினாலும் என்னை கூப்பிடலாம் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.